ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஹவு டு அட்ராக்ட் யுவர் க்ரஷ் இன் 1 வீக் வித்தவுட் டாக்கிங் டு ஹர். நம்மளோட க்ரஷ் கிட்ட நம்ம பேசாமலே அவங்கள எப்படி அட்ராக்ட் பண்ணுறதை பற்றி தான் ஒரு 5 டிப்ஸ் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகே, டிப் நம்பர் 1, மெடிடேஷன். என்ன மெடிடேஷனுக்கும் அட்ராக்ஷனுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக சம்மந்தம் இருக்குது. நீங்கள் ஒரு டெய்லி 10 மினிட்ஸ் 20 மினிட்ஸ் மெடிடேஷன் பண்ணிகிட்டே வரும்போது உங்கள் உடம்புல ஒரு விதமான மேக்னெட்டிக் பவர் இன்க்ரீஸ் ஆகும். அப்படி இன்க்ரீஸ் ஆகும்போது, இப்போ எக்ஸாம்பிள், நீங்கள் உங்கள் க்ரஷ்ஷை காலேஜில் பார்க்குறீங்க. உங்களை சுற்றி எப்படியோ நிறைய பசங்க இருப்பாங்க, ஆனாலும் நீங்கள் யூனிக்காக தெரிவிங்க. ரீசன், உங்களுக்குள்ள அந்த மேக்னெட்டிக் பவர் அதிகமாக இருக்கும். அதனால டெய்லி மெடிடேஷன் பண்ணுங்கள். இது நமக்கு ஒரு அட்வான்டேஜாக இருக்கும். ஓகே, டிப் நம்பர் 2, நோ ஃபேப். நோ ஃபேப்பா அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? நோ மாஸ்டர்பேஷன், நோ பான் அடிக்ஷன், நோ ஆர்காசம். சரி, நோ ஃபேப்க்கும் அட்ராக்ஷனுக்கும் என்ன சம்மந்தம் கேட்குறீங்களா? கண்டிப்பாக சம்மந்தம் இருக்குது. நீங்கள் நோ ஃபேப் இருந்தாலே உங்களுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் வரும். நம்ம நோ ஃபேப் இருக்கும்போது நமக்கு ஒரு நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும். அந்த எனர்ஜி தான் உமன்ஸை அட்ராக்ட் பண்ணும். உங்களோட ஃபேஸ் நல்லா டேஜஸ் ஆகும். நீங்கள் நல்லா டெய்லி எனர்ஜியாக ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் நோ ஃபேப் இருந்துட்டு உங்கள் க்ரஷ் முன்னாடி போய் நின்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் யூனிக்காக தெரிவிங்க. ஸோ ஈஸியாக நீங்கள் உங்கள் க்ரஷ்ஷை அட்ராக்ட் பண்ணலாம். நோ ஃபேப் பற்றி நம்ம டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். ஓகே, டிப் நம்பர் 3, ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் அண்ட் ஹேர் கட். நம்மளோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் ஹேர் கட்டும் ரொம்ப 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 முக்கியம். இப்போ எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனில் இருக்கீங்க, அங்கே உங்களோட க்ரஷ் இருக்காங்க. அந்த மேரேஜ் ஃபங்க்ஷனில் எல்லாருமே நார்மல் டிஷர்ட்டு ஷர்ட்டு அந்த மாதிரி போட்டிருக்காங்க. நீங்கள் மட்டும் வித்தியாசமாக கோட் ஷூட் போட்டு ஒரு கூலிங் கிளாஸ் போட்டு வந்து நின்னீங்கன்னா கண்டிப்பாக எல்லாரோட கண்ணும் உங்கள் மேலே தான் வரும். நீங்களும் உங்கள் க்ரஷ்ஷை ஈஸியாக அட்ராக்ட் பண்ணலாம். அதே மாதிரி ஹேர் கட் வந்து நீங்கள் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஹேர் ஸ்டைல் வச்சுருக்கணும். அப்போ தான் நீங்கள் யூனிக்காக தெரிவிங்க. அதனால் உங்கள் ஃபேஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஹேர் ஸ்டைல் யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ஓகே, டிப் நம்பர் 4, சான்ஸு. கண்டிப்பாக நமக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும் நம்ம க்ரஷ்ஷை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. இப்போ எக்ஸாம்பிள், என் லைஃப்பில் நடந்த ஒரு விஷயத்த சொல்கிறேன். என்னோடய காலேஜ் டைமில் நான் என் க்ரஷ்ஷை ஃபாலோ பண்ணேன். என் க்ரஷ்ஷை அவள் ஃப்ரெண்ட்ஸோடு ஸ்கூட்டியில் ட்ரிபிள்ஸில் போனான். நானும் என் ஃப்ரெண்டும் பின்னாடியே ஃபாலோ பண்ணிகிட்டே போனோம். திடீர்னு அவள் ஒரு டிராஃபிக் போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டா. அவளுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஒரு மாதிரி அவள் ஃபேஸ்லாம் ஒரு மாதிரி அழுகுற மாதிரி ஆகிட்டா. நான் பைக் நிப்பாட்டிட்டு என்கிட்ட எவ்வளோ காசு இருக்குன்னு பார்த்தேன். என்கிட்ட ஒரு 1000 இருந்துச்சு. அந்த 1000 ருபீஸ் எடுத்துகிட்டு போலீஸ்கிட்ட போனேன். கரெக்டாக கிட்ட போகும்போது அந்த லேடி போலீஸ் சாவியை கொடுத்துட்டாங்க. சரி, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு கொடுத்துட்டாங்க. நான் அப்படியே கையில் காசோடு அவள் கிட்ட போய் நிற்கிறேன். அவளும் என்னை பார்த்தா, என் கையில் காசு இருக்கிறத பார்த்தா. சரி பரவாயில்ல, நம்மளுக்காக இவ்வளோ தைரியமாக வந்திருக்கான், நம்மளை சேவ் பண்ணுறதுக்காக வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு என் மேலே ஒரு நல்ல இம்ப்ரெஷன் வந்துச்சு. நெக்ஸ்ட் டேவே அவள் எனக்கு எஃபியில் ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுத்தா. ஸோ இதான் சான்ஸு. கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு சான்ஸ் வரும். நீங்கள் அதை கரெக்டாக யூஸ் பண்ணிங்கன்னா சீக்கிரமாகவே ஒர்க் அவுட் ஆகிடும். டிப் நம்பர் 5, ஐ கான்டாக்ட். இப்போ எக்ஸாம்பிள், உங்கள் க்ரஷ்ஷை நீங்கள் பார்க்கில் பார்க்குறீங்க. உங்கள் க்ரஷ்ஷு உங்களை பார்க்கும்போது நீங்கள் அப்படியே கண்டுக்காத மாதிரியே இருக்கணும். ஏன்னா நீங்கள் அடிக்கடிக்கு உங்கள் க்ரஷ்ஷை பார்த்துட்டே இருந்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகும். என்னடா அவன் இப்படி பார்க்குறான், அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துடுவானோ அப்படின்னு அவங்களுக்கு ஒரு பயம் வந்துடும். நம்ம எப்பவுமே அவங்கள கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்க விடணும். அப்போ தான் அவங்க நம்மளை தைரியமாக பார்ப்பாங்க. நம்மளும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். அவங்க யோசிப்பாங்க, என்னடா இவன் நம்மளை பார்க்கவே மாட்றான், கண்டுக்கவே மாட்றான், டிஃப்ரெண்ட்டாக இருக்கானே அப்படின்னு யோசிப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க நம்மளை ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. ஓகே, இப்போ என்னெல்லாம் பண்ணக்கூடாதுன்றதுக்கு ஒரு 3 எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன், எடுத்ததும் போய் ப்ரப்போஸ் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணுறதுனால அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு பயம் வந்துடும். அதனால் அந்த மாதிரி பண்ணாதீங்க. செகண்ட் ஒன், டைரெக்டாக அவங்ககிட்ட போய் இன்ஸ்டா ஐடி கேட்குறது, ஃபோன் நம்பர் கேட்குறது, அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணிடாதீங்க. அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. லாஸ்ட் ஒன், நம்ம க்ரஷ்ஷை நம்ம ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது அவங்கள முறைச்சி பார்க்குறது, அந்த மாதிரிலாம் பண்ணிடாதீங்க. அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. அவங்களும் அதுக்கப்புறம் நம்மளை பார்க்க மாட்டாங்க. அதே மாதிரி கேர்ள்ஸ் வந்து ஒரு மெட்டீரியல் கிடையாது. நம்ம ஈஸியாக அவங்கள யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போடுறதுக்கு. அவங்களும் நம்மளை மாதிரி ஒரு மனுஷங்க தான். அவங்க நம்மக்கிட்ட உண்மையான அன்புக்கும் பாசத்துக்கும் ஏங்கி நம்மக்கிட்ட அட்ராக்ட் ஆகி வருவாங்க. நம்ம வந்து அவங்களுக்கு எப்பவுமே உண்மையாக இருக்கணும், உண்மையாக லவ் பண்ணணும். யாரும் எந்த பொண்ணையும் ஏமாத்திராதீங்க. ஒரு பொண்ணு நம்மக்கிட்ட அட்ராக்ட் ஆகி வரானா அவளை மிஸ்யூஸ் பண்ணிடாதீங்க. அவளை உண்மையாக லவ் பண்ணுங்கள், சந்தோஷமாக லவ் பண்ணுங்கள், ஹாப்பியாக இருங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். சீக்கிரமாகவே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.